இந்த சம்மருக்கு பாத்தீங்கன்னா 10 டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். நான் சொல்லப்படுற 10 டிப்ஸே நீங்க ரெகுலரா நீங்க சம்மர் ஃபுல்லா நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்மரால வர எந்த ப்ராப்ளம்ஸும் உங்க பாடி வந்து அஃபெக்ட் பண்ணாது, உங்க ஸ்கின் அஃபெக்ட் பண்ணாது, உங்க ஹேர் அஃபெக்ட் பண்ணாது. அந்த டிப்ஸ்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ப்ளீஸ் நம்ம வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பிள்ளைக்கு டேப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஒரு வாட்டி வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா சம்மர் வந்துருச்சு. இப்பயே பாத்தீங்கன்னா ஹீட் அதிகமா தான் இருக்குது. அந்த ஹீட் அதிகமாக என்ன அப்படின்னா பாடியோட டெம்பரேச்சரும் அதிகமாகும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா பாடி, ஸ்கின், ஹேர் எல்லாத்தையும் நம்ம கேர் பண்ணிக்கணும். நார்மலா கேர் பண்றதோட சம்மர்ல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமா கேர் பண்ணாதான் ஸ்கின், பாடி அண்ட் ஹேர் எல்லாமே வந்து குட் கண்டிஷன்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சம்மர்ல வந்து நம்ம பாடி வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம உடம்புல இருக்க தண்ணி எல்லாம் என்ன ஆகும்னா குறைஞ்சிட்டே இருக்கும். அது நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமா நம்ம எப்பவும் குடிக்கிறத அதிகமா நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். நார்மலாவே நம்ம தண்ணி அதிகமா தான் குடிக்கணும். சம்மர்ல என்ன பண்ணலாம், எப்பவும் குடிக்கிறது இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமா குடிக்கணும். வாட்டர் வந்து அதிகமா இன்டேக் பண்ண நம்ம பாடியோட டெம்பரேச்சர் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். நார்மலாவே நான் வாட்டர் அதிகமா குடிக்க நம்ம ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாம பிம்பிள்ஸ் வந்து அது கூட ரெடியூஸ் ஆகும். ஏன்னா ஹீட்னால வர பிம்பிள்ஸ் தான். ஹீட்னால வர பிம்பிள்ஸ் நல்லா ரெடியூஸ் ஆகும். ஹேர் ஃபால் வந்து அதுவும் கம்மியாகும். நீங்க ஆஃபீஸ் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பாட்டில் எடுத்துட்டு போங்க. இல்ல நீங்க வெளில போறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா பாட்டில் எடுத்துட்டு போங்க. நம்ம பாட்டில் வந்து பேக்ல கேரி பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணி ஏதாவது எடுக்கும்போது கண்டிப்பா அந்த பாட்டில் நம்ம கண்ணில் போடும். ஸோ நம்ம மறக்காம தண்ணி எடுத்து குடிக்கலாம். வீட்டில் தான் இருக்க, வெளில எங்கேயும் போக மாட்டோம், ஹோம் மேக்கர் தான் இருக்கேன் அப்படின்னா ஒன்றுங்க அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இல்லை டிவி அதிகம் பார்ப்பீங்க அப்படின்னா டிவி பக்கத்துல ஒரு வாட்டர் கேன் வச்சுக்கோங்க, கிச்சன்ல வச்சுக்கோங்க, பெட்ரூம்ல வச்சுக்கோங்க, எங்கெல்லாம் வைக்க முடியுமோ உங்களால் வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் நீங்க டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அங்கெல்லாம் வாட்டர் வந்து நீங்க வாட்டர் கேன்ல வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க மறக்காம கண்டிப்பா தண்ணி எடுத்து குடிப்பீங்க. தண்ணி மட்டும் தான் குடிக்கணும் அவசியம் இல்லை. நீங்க வெளில போறீங்கன்னா நீங்க என்ன பண்ண இளநீ நிறைய குடிக்கலாம். இளநீ வந்து சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இளநீ அதிகமா குடிக்கலாம், ஜூஸ் நிறைய குடிக்கலாம். அதெல்லாம் கண்டிப்பா நீங்க வாங்கி குடிக்கணும். அப்பதான் உங்க பாடி டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அண்ட் உங்க ஸ்கின்னும் க்ளோவிங்கா இருக்கும். தென் சம்மர்ல வந்து நம்ம 2 வாட்டி கண்டிப்பா குளிக்கணும். நார்மலா மற்ற சீசன்லாம் இருக்கிறத விட சம்மர்ல வந்து ஸ்வெட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ நீங்க டபுள் டைம் நீங்க குளிச்சிங்க, ஒரு நாளைக்கு 2 வாட்டி நீங்க குளிச்சிங்க அப்படின்னா இதனால என்ன ஆகும்னா உங்க பாடியில இருக்க பாக்டீரியா, அந்த ஸ்வெட்னால வர பாக்டீரியா எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகிடும், ரெடியூஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சம்மர் நீங்க நைட்டு குளிச்சுட்டு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெஃப்ரெஷிங்கா இருக்கும், தூக்கமும் நல்லா வரும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணணும்னா மாய்ஸ்சரைசர் போடலாலும் பரவாயில்ல, டோனர் போடலாலும் பரவாயில்ல, சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப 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 முக்கியம் நமக்கு. சன்ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சன்ஸ்கிரீன் நீங்க அவாய்ட் பண்றீங்க. ஆனா கண்டிப்பா அவாய்ட் பண்ணக்கூடாது. சன்ஸ்கிரீன் வந்து நல்லா திக் லேயரா அப்ளை பண்ணணும். லைட்டா அப்ளை பண்ணிட்டு அப்படியே போறது அப்படிலாம் வச்சுக்கூடாது. சன்ஸ்கிரீன் மட்டும் எப்பவுமே என்ன பண்ணணும், நல்லா திக் லேயரா அப்ளை பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு வந்து சன்ல இருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் வந்து சன்ஸ்கிரீன் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பா சன்ஸ்கிரீன் வந்து உங்க ஸ்கின் கேர்ல ஆட் பண்ணிக்கணும். எது நீங்க பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஸ்கின் கேர்ல நீங்க எந்த இது ப்ராடக்ட் ஆட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, சன்ஸ்கிரீன் வந்து கண்டிப்பா நீங்க ஆட் பண்ணிக்கணும். சன்ஸ்கிரீன் வந்து ஃபேஸ்க்கு மட்டும் தான் போடணும்னு கிடையாது. சன்ல வந்து உங்க பாடி பார்ட்ஸ் எது எக்ஸ்ப்ளோர் ஆகுதோ அதை நீங்க ஃபுல்லா நீங்க என்ன பண்ணலாம், சன்ஸ்கிரீன் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். சம்மர்ல பாத்தீங்கன்னா ஃபேஸ்ல ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமா இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா சன்ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் அதிகமா இல்லாத மாதிரியான சன்ஸ்கிரீன் பார்த்துட்டு நான் பாத்தீங்கன்னா இந்த லாக்மேயோட சன் எக்ஸ்பெக்ட் தான் யூஸ் பண்றேன். இது பாத்தீங்கன்னா SPF 50 UVB PA++ இருக்கு. இது வந்து உங்களுக்கு அல்ட்ரா மேட் லோஷன். இது வந்து ரொம்ப லோஷன் சொல்லுவாங்க, ரொம்ப திக்கா இருக்காது. பட் இது வந்து அல்ட்ரா மேட், லைட் வெயிட் அண்ட் நான் ஸ்டிக்கி. நான் கொஞ்சம் அதிகமாகவே அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து ஒயிட் காஸ்ட்லாம் கொடுக்காது, நான் அதிகமாக அப்ளை பண்ணாலும் அப்படி இருக்கு. நீங்க ஃபுல்லா பிளெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மூத் ஆயிடும். ஃபுல்லா பிளெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மூத் ஆயிடும். ஒயிட் காஸ்ட்லாம் எதுவும் கொடுக்காது. நீ ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா அந்த லாக்மே சன்ஸ்கிரீன் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க சன்ஸ்கிரீன் ட்ரை பண்ணும்போது முடிஞ்ச அளவு ஒரு 30+ இருக்குதா பார்த்து நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்ச ப்ரொடெக்ஷன் சன்லேருந்து உங்க ஸ்கின்னுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க பாடி லோஷன் வந்து சன்ஸ்கிரீன் இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது மாதிரி சன்ஸ்கிரீன் எடுத்து உங்க பாடி லோஷன்ல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி பாடி லோஷன் கையில் எடுத்துக்கோங்க. இதோட என்ன பண்ணணும்னா சன்ஸ்கிரீன் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு உங்க பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாய்ஸ்சரைசரும் ஸ்கின்ல இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஸ்கிரீன் வந்து நீங்க உங்களுக்கு பிரைஸ் கூட, லோஷனோட சன்ஸ்கிரீன் கொஞ்சம் பிரைஸ் கூட. அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பாடி லோஷன் வாங்குறது தான் பெஸ்ட். உங்கள்கிட்ட இல்ல அப்படின்னா நீங்க இந்த ட்ரிக் கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கழுத்துல அப்ளை பண்ணிட்டீங்க, இல்லை நீங்க பிளவுஸ் வந்து ரொம்ப லோ நெக்கா போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பார்டர் வரை நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணணும்.
ஸ்கின் கேர் வந்து சம்மர்ல வந்து சன்ஸ்கிரீனை வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாடி டெம்பரேச்சர் வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பாடி டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்றது வந்து முக்கியமான வேலை பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெய். பாடிலாம் பாத்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சு விளக்கெண்ணெய் சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வெயில் காலம் என்னன்னா உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் வரும்னா வயிறு வலி இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கும், ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் பாயில்ஸ் வரும், பிம்பிள்ஸ் வரும், ஹேர் ஃபால் அதிகமா இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்க பாடி டெம்பரேச்சர் வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து அதை எடுத்து என்ன பண்ண தலை உச்சந்தலையில வச்சு நல்லா ரப் பண்ணீங்க அப்படின்னா உங்க பாடி டெம்பரேச்சர் நல்லா குறையும். உங்களுக்கு வயிறு வலி அதிகமா இருக்கு, சூட்னால வர வயிறு வலி அதிகமா இருக்கும், இந்த விளக்கெண்ணெய் எடுத்து வயிற்றுல நல்லா தேய்ச்சிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாவே கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு இந்த வயிறு வலி வந்து நல்லா கம்மியானது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி விளக்கெண்ணெய் எடுத்து உங்களுக்கு கால் கட்டவரில் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க பாடி டெம்பரேச்சர் நல்லா உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். நான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து குட் வைப்ஸோட கேஸ்டர் ஆயில் வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் பிரிக்கல. இப்போ வந்து நான் வந்து அரோமா மேஜிக்கோட கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து தீரப்போகுது, அதனால இது வாங்கி வச்சுக்கிறது நான் ரீஸ்டாக் பண்ணிட்டேன். ஏன்னா சம்மர் வந்துருச்சு, அதுக்கப்புறம் தீனதுக்கு அப்புறம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால அதை ரீஸ்டாக் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் யூஸ் பண்ற எல்லா ப்ராடக்ட் டீடைல்ஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து நம்ம மாய்ஸ்சரைஸ் யூஸ் பண்ணா நம்ம ஸ்கின் ட்ரை ஆகாது. இப்போ வந்து மாய்ஸ்சரைஸ் யூஸ் பண்ணா நம்ம ஃபேஸ் நல்லா ஆயில் ஆயிடும் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படின்னு என்ன பண்ணா நீங்க வந்து ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசரே விற்கும், அது மாதிரி மாய்ஸ்சரைசர் வாங்கி நீங்க ட்ரை பண்ணணும். இல்ல ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் கிடைக்கலன்னா ஜெல் பேஸ் மாய்ஸ்சரைசர் இருக்குல்ல, அது நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இந்த சம்மருக்கு நீங்க ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் இல்ல ஜெல் பேஸ் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணீங்கன்னா சம்மருக்கு வந்து சூட்டபிளா இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் பாத்தீங்கன்னா நியூட்ரிஜனோட மாய்ஸ்சரைசர் இருக்கு. இது கூட எல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர் சொல்லிட்டு. ஸோ நீங்க சம்மர்ல வந்து நீங்க மாய்ஸ்சரைசர் கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தா இது மாதிரி தான் இருக்கு. நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணிருக்கிறதே தெரியாது, ரொம்ப ஸ்மூத்தா அப்ளை ஆயிடும். இது வந்து உங்களுக்கு நான் ஸ்டிக்கி, அப்புறம் வந்து உங்களுக்கு ஆயில் ஃப்ரீ இருக்கனால சம்மருக்கு வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 375 வருது. எம்எல் பார்த்தீங்கன்னா 118 ml வருது. இல்லை உங்களுக்கு இது ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆயில் பேஸ் மாய்ஸ்சரைசருக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண முடியல அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். குட் வைப்ஸ் வந்து எப்பவுமே ஆஃபர் போயிட்டு இருக்கும், ஸோ நீங்கள் அது மாதிரி பார்த்து ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175 வருது. பட் ஆஃபர் வந்து கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். நிறைய உங்களுக்கு ஜெல்ஸ் அதில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ரோசப் சீரத்தோட ஜெல் வந்து கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். நீங்கள் அப்ளை பண்ணால் ரொம்ப சில்லுன்னு இருக்கும் உங்களுக்கு. நார்மலாகவே நீங்கள் ஆயில் ஸ்கின்னா கண்டிப்பாக இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். ஜெல் பேஸ் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணால் உங்கள் ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆயில் வந்து ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஓவராக வெளில தெரியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் என்ன பண்ணால் டேன் ரிமூவலுக்கு தனியாக ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அது மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபேஸ் வாஷ் இருந்தாலும் சரி, ஸ்க்ரப்பாக இருந்தாலும் சரி, பேக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து ஃபேஸ் வாஷ் நீங்கள் டெய்லி டேன் ரிமூவல் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம். ஸ்க்ரப்பும் பேக் என்ன பண்ணால் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். பயோடெக்கோட உங்களுக்கு ஒயிட்டிங் அண்ட் டீபிக்மெண்டேஷன் ஃபேஸ் பேக்கு ஸ்க்ரப் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பயோடெக்கோட பயோ பப்பாயா ஸ்க்ரப் டேன் ரிமூவல் ஸ்க்ரப். இதுவும் பார்த்தீங்கன்னா டேன் ரிமூவல் ஃபேஸ் பேக் தான். உங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். இந்த ஸ்க்ரப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திக்கான ஸ்க்ரப், செம்ம திக்கான ஸ்க்ரப், ரொம்ப திக்கா இருக்கும். இது கன்சிஸ்டன்சி ரொம்ப இது மாதிரி திக்காக தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. அவங்களுக்கு நிறைய காலி பண்ணிட்டேன், கொஞ்சமாக தான் இருக்கு, பாதி டப் காலி பண்ணிட்டேன். இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது ஸ்க்ரப். ஆனால் இந்த ஸ்க்ரப் வந்து நான் அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன், ரொம்ப திக்காக இருக்கும்போது எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதோட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுவேன். அப்படி அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்போது எனக்கு ஃபீலாக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிப்பேன். இதில் இருக்க அந்த பார்ட்டிகல்ஸ் பற்றி ரொம்பவே கரெக்ட் லெவல். ஒரு ஸ்க்ரப் வந்து எப்படி இருக்கணுமோ அது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதோட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் மைல்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்க்ரப் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு டேன் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கண்டிப்பாக ஸ்க்ரப் யூஸ் பண்ணுங்கள். பேக் இது வந்து உங்களுக்கு பயோடெக்லேருந்து வர பேக் தான். இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், செம்ம டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்மெல் வந்து அந்த பயோடெக் பார்த்தீங்கன்னா எல்லா பேக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஸ்மெல் தான் அடிக்கும், அது மாதிரியான ஸ்மெல் தான். இது பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு பிங்கிஷ் மாஸ்க் மாதிரி இருக்குது. இந்த மாஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு கிளே பேஸ் மாஸ்க் மாதிரி இருக்கும். இந்த மாஸ்க் வந்து இந்த டெக்ஸ்சரில் தான் இருக்கும். இதை நீங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத எக்ஸஸ் ஆயிலே அது ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஃபுல்லாக அது தேவையில்லாத எக்ஸஸ் ஆயிலே ரிமூவ் பண்ணிட்டு அது மட்டும் உங்கள் டேன் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் ரெகுலராக வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் உங்கள் ஸ்கின் கேர் பண்ணிக்கும் போது உங்களுக்கு சப்பாக சன் டேன் வந்து என்ன ஆகும்னா ரெடியூஸ் ஆகிட்டே வரும், ரிமூவ் பண்ணிட்டே நீங்கள் வரலாம். ஸோ நீங்கள் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டாண்ட் ரிமூவல் பேக் ஆஸ்கர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் ஹைஜீனான விஷயம் தான். என்ன பண்ணால் சம்மரில் வந்து சொன்ன மாதிரி ஸ்வெட் அதிகமாக இருக்கும்.
உங்க பாடி ஆர்டர் வந்து அதிகமாக வெளில தெரியாம இருக்கும்னா என்ன பண்ணா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி 2 டைம் குளிக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணா ரோலான்ஸ் இருக்குல்ல, இந்த நிவியா ரோலான் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இப்போ நான் வச்சிடல, என் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருக்கு. நிவியாட ஒயிட்டிங் ரோலான் தான் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு டியோட்ரன்ஸ் கூட நான் ஸ்ப்ரே பண்ணா கூட எனக்கு அந்த ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்க மாட்டேது. உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல ஃபேட் ஆயிடுது. பட் இது மாதிரி ரோலான் நான் யூஸ் பண்ணும்போது, நிவியாட ரோலான் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இது ரொம்ப நேரத்துக்கு ஸ்டேபிளா இருக்கு. அதிகமாக 12 hours வெளில இருந்திருக்கேன். 12 hours கூட என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வந்து உங்களுக்கு பாடியில் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்வெட்டோட ஆர்டர் வந்து வெளில ரிலீஸ் பண்ண மாட்டேது. ஸோ நீங்கள் அந்த ஆர்டர் எதுவும் உங்கள் உடம்புல இருந்து வெளில தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ரோலான் டியோட்ரன்ட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அண்டர்ஆர்ம்ஸ் இருக்க ஹேர் வந்து ரெகுலராக ரிமூவ் பண்ணிட்டு இது மாதிரி ரோலான் போட்டுட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியாது. உங்கள் பாடி வந்து எப்போவுமே உங்களுக்கு ப்ளசண்ட்டாக நீங்கள் ஸ்மெல் பண்ணிட்டே இருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மிஸ்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் சம்மருக்கு. ஏன் அப்படின்னா நீங்கள் வெயிலில் போகிறீங்க, உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப உங்கள் ஃபேஸ் வந்து இரிட்டேட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணி ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நீங்கள் ஃபேஸ் மிஸ்ட் வாங்கி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா குட் வைப்ஸோட ரோஸ் இல்மேட்டிக் ஃபேஸ் மிஸ்ட் வச்சிருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஃபேஸ் மிஸ்ட் வந்து நீங்கள் ஃபேஸில் இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் ஃபேஸை ஸ்விட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். ஃபேஸ் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அந்த சன்னால உங்களுக்கு எரிச்சல் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி ஃபேஸ் மிஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் சம்மருக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் குட் வைப்ஸ் வந்து நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. நான் வந்து ஜாஸ்மின் வச்சுருக்கேன். ஜாஸ்மின் வந்து ஹேண்ட்பேக்கில் இருக்குது. இவ்வளோ தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்கு போய் இதுக்கு நான் ஹேண்ட்பேக்கில் போட்டுருவோம். நீங்கள் கண்டிப்பாக சம்மரில் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் மிஸ்ட் நீங்கள் ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக கேரி பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்மரில் வெயிலில் போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வெளில போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அப்படியே எரிச்சல் தாங்க முடியாது. அது மாதிரி ஃபேஸ் ஸ்கின்லாம் ரொம்ப எரியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ஒரு ஜெல் ஆலோவேரா ஜெல் இருக்குல்ல, அதை வெளியில் போயிட்டு வந்தோன்னா ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு அது மாதிரி ஜெல்லை நீங்கள் ஃபேஸ் நல்லா அப்ளை பண்ணி காம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸில் ரொம்ப காமாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு சன்னால ஆன டென்ஷன் இரிட்டேஷன் ஸ்கின்ல இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லா ரிலீஸ் ஆகும். நான் யூஸ் பண்ணுற அலுவரா ஜெல் பார்த்தீங்கன்னா இந்த இப்போதைக்கு பேஸ்டோட அலுவரா ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா கோகோ ஆலோ. இதில் வந்து உங்களுக்கு கோகோனட் வாட்டரோட பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆலோவேராட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப காம் பண்ணுங்க. உங்களுக்கு தேங்காவும் தெரியும், உங்களுக்கு தேங்காவும் ஸ்கின்னை காம் பண்ணும், அலுவராவும் காம் பண்ணும். இது மாதிரி உங்களுக்கு நார்மலாக அலுவரா ஜெல் எப்படி இருக்குமோ அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான ஸ்மெல் தான், ரொம்ப அதிகமான ஸ்மெல்லாக இருக்குது. சில அலுவலா ஜெல் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அதிகமாக இருக்கும். இது வந்து அது மாதிரி அதிகமாக தான் இருக்காது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணால் ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி அலுவலா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வெளில வாங்க மாட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்க சுற்றுலா எடுத்து கூட நீங்கள் அந்த ஜெல் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி ஆனால் நீங்கள் வெளில போயிட்டு வந்தோன்னே கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னை காம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் இது மாதிரி ஜெல் ஏதாவது யூஸ் பண்ணணும். எனக்கு வந்து நான் ரொம்ப வெயிலில் போய்ட்டு ரொம்ப எனக்கு எரிச்சலாக இருக்குன்னா என்ன பண்ணுவேன்னா இந்த கெலண்டுலா ஜெல் இருக்குல்ல குட் வைப்ஸ், இது யூஸ் பண்ணுவேன். இது வந்து செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. நான் தெரியும் செம்ம ஜில்லுன்னு இருக்கும் இந்த ஜெல், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஜெல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப காம் ஆகும். அது வெயிலில் போயிட்டு வந்தாலும் ரொம்ப எரியும். நமக்கு வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் போய் துணி காய போட்டு வீட்டில் வரத்துக்குள்ள எனக்கு ரொம்ப மயக்கமே வர மாதிரி எனக்கு வெயில் அந்த அளவுக்கு இருக்குது. அது மாதிரி ரொம்ப எரிச்சலாக இருக்க சமயத்தில் கண்டிப்பாக இது மாதிரி ஜெல்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிக்கி. கண்டிப்பாக இது மாதிரி ஜெல்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப காமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஐஸ் டியூப் இருக்குல்ல, என்னென்ன மாதிரி ஐஸ் டியூப்னா இந்த அலுவரா ஜூஸ் எடுத்து அதை வந்து இந்த ட்ரேல ஊற்றி அதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஐஸ் டியூப் ஆனது எடுத்து ஃபேஸில் ரப் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு அந்த ரைஸ் வாட்டர் ஐஸ் டியூப் வந்து நான் ரைஸ் வாட்டர் பற்றின பெனிஃபிட்ஸ்லாம் வீடியோவில் போட்டுருக்கேன். அந்த வீடியோஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ரைஸ் வாட்டர் ஐஸ் டியூப்ஸ், இது மாதிரி ஐஸ் டியூப்ஸ் வந்து ஃபேஸில் வந்து வீக்லி த்ரைஸ் நீங்கள் ரப் பண்ணீங்க, ஒரு ஐஸ் கியூப் எடுத்து நீங்கள் ரப் பண்ணீங்க அப்படின்னு டெய்லி கூட நீங்கள் ரப் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கனால அதிகமாக ரப் பண்ண மாட்டேன். ஒரு வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் தான் ரப் பண்ணுவேன். சைனஸ் ப்ராப்ளம் அது மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெகுலர் ட்ரை பண்ணலாம். இது மாதிரி ஐஸ் கியூப் வச்சு நீங்கள் ஃபேஸில் ரப் பண்ணும்போது போஸும் டைட் ஆகும். அது மட்டும் எக்ஸ்ட்ரா ஆயில் ப்ரொடெக்ஷனும் கண்டிப்பாக உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இன்னொரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சம்மரில் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் சம்மர் என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்குறேன். டாடா பை, டேக் கேர்.